மேகதாது அணை விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தஞ்சையில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். மேகதாது என்ற இடத்தில் காவிரியின் குறுக்கே அணை கட்டும் திட்டத்தை செயல்படுத்த கர்நாடக அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இது தொடர்பான வழக்கில் அண்மையில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் மேகதாது அணை திட்ட அறிக்கையை தயார் செய்ய கர்நாடக அரசுக்கு அனுமதி வழங்கியது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவுக்கு எதிராக காவிரி உரிமை மீட்பு குழு சார்பில் தஞ்சாவூர் தலைமை தபால் நிலையம் அருகே விவசாயிகள் தீர்ப்பு நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் மற்றும் போராட்டக்காரர்கள் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர்.